ஹாய் எவ்ரிவன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேங்க. வெல்கம் டு சீமாஸ் உலகங்க. நம்ம குழந்தைங்களுக்கு சளி பிரச்சனைனா அதை சரியாக கவனிக்கணுங்க. ஏன்னா இதனால அவங்க சரியாக தூங்க மாட்டாங்க, சாப்பிடவும் மாட்டாங்கங்க. அதனால நான் என் பையனுக்கு ஒரு கை மருந்து ஃபாலோ பண்ணுறேங்க. அதை தான் இன்னைக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேங்க. நம்ம கை மருந்தை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி விட்டுட்டு தொடர்ந்து நான் போடுற எல்லா வீடியோவும் பாருங்கங்க. இது எங்கள் வீட்டு கிச்சனில் நான் வளர்க்குற ஓமவல்லி இல்லைன்னா கற்பூரவல்லி செடிங்க. இதை யூகேல எப்படி வளர்க்கலாம் அப்படின்னு நான் வீடியோ கடைசியில் சொல்கிறேங்க. இதில் இருந்து நான் 4 இலையை கிள்ளி எடுத்துக்கிறேங்க. அதை நல்லா ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. அப்புறம் இது கூடவே ஒரு வெத்தலையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வாஷ் பண்ண கற்பூரவல்லி ஓமவல்லி இலை, வெத்தலை சில்வர் டம்ளர் எடுத்து வச்சுக்கலாங்க. வெத்தலையில் இருக்க காம்பை விட்டுட்டு இலையை மட்டும் இப்படி கீறி எடுத்துக்கலாங்க. கீறி விட்ட இலையை எடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்க சில்வர் டம்ளரில் இப்படி குட்டி குட்டியாக கிள்ளி ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் ஓமவல்லி கற்பூரவல்லி இலை 3 மட்டும் இதில் கிள்ளி ஆட் பண்ணுறேங்க. இப்போ இதை இடிக்க ஆரம்பிக்கலாங்க. இதை நல்லா 2 மினிட்ஸ் இடிச்சுக்கணுங்க. இதில் இருக்க சாரெல்லாம் ரிலீஸ் ஆகிற மாதிரி இதில் 1/4 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றி நல்லா இடிச்சுக்கோங்க. இப்போ நம்ம இடித்து வச்சதை ஒரு வடிகட்டியில் ஊற்றி ஃபில்டர் பண்ணிக்கலாங்க. டம்ளரில் இருக்க எல்லாத்தையும் கொஞ்சம் கூட விடாமல் எடுத்துருங்க. இப்படி ஒரு ஸ்பூன் வச்சு மேலே நம்ம ப்ரெஸ் பண்ணோன்னா எல்லா ஜூஸும் ஃபில்டர் ஆகி வந்துடுங்க. இதில் 1/2 டேபிள் ஸ்பூன் இருக்குங்க. என் பையனுக்கு 11 மந்த் தாங்க நடக்குது. ஸோ இது அவனுக்கு போதுமான அளவுங்க. அவன் 6 மந்த் ப்ளஸ் இருக்கும்போது நான் 1/4 டேபிள் ஸ்பூன் கொடுத்தேங்க. இப்போ 10 மந்த் ப்ளஸ்னால நான் 1/2 டேபிள் ஸ்பூன் கொடுக்குறேங்க. இப்போ இதை என் பையனுக்கு நான் கொடுக்க போகிறேங்க. அவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வேணான்னு சொல்லி மூஞ்சை திருப்பிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா விளையாட்டு காட்டின உடனே சிரிச்சுக்கிட்டே குடிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. இதை என் பையனுக்கு நான் எம்டி ஸ்டொமக்கில் மார்னிங்கே கொடுத்துருவேங்க. இதை தொடர்ந்து 3 நாள் செஞ்சு நான் கொடுப்பேங்க. அதுக்கப்புறம் அவனுக்கு இருக்க நெஞ்சு சளி, இருமல், ரன்னிங் நோஸ் எல்லாமே ஸ்டாப் ஆகிடுங்க. இந்தியாவில் ஓமவல்லி இலை எப்படி வேணாலும் வளருங்க. ஆனால் யூகேல அப்படி வளர்க்க முடியாதுங்க. ஓமவல்லி கற்பூரவல்லி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் வீட்லையாவது இருக்குன்னா அதிலிருந்து ஒரு கிளையை கேட்டு வாங்கிட்டு வந்து ஒரு கிளாஸ் எடுத்து அதில் பிளெயின் வாட்டர் ஊற்றி 7 to 10 days விட்டுடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேர் வந்து ரெடி ஆயிருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இதை தொட்டியில் வச்சு வளர்க்க வேண்டியது தாங்க. இதை கிச்சனை விட்டு வேறு எந்த இடத்துலையும் வச்சு வளர்க்காதீங்க. வெளியில் மழையோ குளிரோ வெயில் வந்தால் கூட வெளியே வச்சிடாதீங்க, செடி செத்து போயிடும். நான் இதை more than 3 years என்னோட கிச்சனில் வச்சு தாங்க வளர்த்துக்கிட்டு இருக்கேன். நல்லா வளர்ந்து வந்துருச்சுங்க. நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது கை மருந்து தெரியும்னா அதை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ஓகே, பாய். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்புறமா பேசுகிறேன்.